தேவன் பாருங்க பயங்கரம். அவர் ஒரு பெரிய இன்ஜினியர் பாருங்களேன். ஆமென். அவர் ஒரு பெரிய இன்ஜினியர். பால் சொல்றாரு, நான் நல்ல விலையேற பெற்ற பொண்ணு வெள்ளி இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்றேன், கட்டுகிறேன் அப்படிங்கிறாரு. ஆமென். அவ்வளவும் தாங்க, எல்லாம் இடிஞ்சு போய் சுக்குநூறா கிடக்குது. என் திருமண வாழ்க்கை, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, என்னுடைய ஃபைனான்ஸ், என்னுடைய பிசிக்கல் உடஞ்சு போயிருக்குது, துண்டு துண்டா இருக்குதுன்னு சொன்னா தேவனுடைய வார்த்தை இதுதான், I will build my church, I will build my people, I will build my ecclesia, I will build my kingdom. Now I am a builder, I will build you. Amen. நானே கட்டுகிறவர், நான் உன்னை கட்டுவிப்பேன். உன் வாழ்க்கை பாலா இருப்பதில்லை, உன் வாழ்க்கை கீழா இருப்பதில்லை. உன் வாழ்க்கையில இடிந்திருக்கிற எந்த காரியங்களையும் நான் கட்டி எழுப்புகிற தேவனாய் இருக்கிறேன். ஆமென். எம்புட்டு இடிஞ்சு போய் கிடக்கலாம், அந்த இடிபாடுகளுக்குள்ள நீங்க சிக்கிட்டு இருக்கலாம். தேவனுடைய வார்த்தை இதுதான், கட்டுவேன். ஆமென். I will build. மனுஷனுக்கு இடிக்க தான் தெரியும், ஆனா எனக்கு இடிஞ்சதெல்லாம் கட்ட தெரியும். ஆமென். இடிஞ்சதெல்லாம் கட்டுகிறவர். ஆமென். என்ன இடிஞ்சு போயிருந்தாலும் சரி, உங்க உள்ளம் இடிஞ்சு போயிருக்கலாம், தேவன் உங்கள் உள்ளத்தை கட்டுவார். ஆமென். உங்க நம்பிக்கைகள் இடிஞ்சு போயிருக்கலாம், தேவன் அதை கட்டுவார். தேவனே அப்படிப்பட்டவர் தாங்க. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்பவும் எடுப்பித்து, அதில் பாலானதை, அதில் திறப்பாக இருக்கிறதெல்லாம் அடைச்சி அதை மறுபடியும் அந்த இடத்துல வைக்கிறது தான் தேவனுடைய ப்ராமிஸாக இருக்கிறது. ஆமென். எல்லாம் சொல்லுங்க, என் வாழ்க்கையை கட்டுகிற ஒருவர் இருக்கிறார். எம்புட்டு இடிஞ்சாலும் என் வாழ்க்கை கட்டப்படும். பக்கத்தில் பா சொல்லுங்க, நீங்கள் கட்டப்படுவீர்கள். ஆமென். உங்கள் வாழ்க்கை கட்டப்படும். நல்லா சொல்லுங்க, உங்க வாழ்க்கை கட்டப்படும். ஆமென். அழகிய கோபுரங்களாய், அழகிய மாளிகையாய். ஆமென். உங்க வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். எல்லாரும் ஒரு நாள் இன்னைக்கு இடிஞ்சு கிடக்குதுல, உங்க வாழ்க்கை ஒரு நாள் அண்ணாந்து பார்க்கிற மாளிகையை போல உங்க வாழ்க்கை இருக்கும். அண்ணாந்து பார்க்கிற மாளிகையை போல, ஏறிட்டு பார்க்கிற அழகிய கோபுரங்களாய் உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஆமென். He is the builder. அதான் ப்ராமிஸ். நான் கட்டுவேன்.